Hello guys, welcome to my channel. Amna and Mom. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ஒமேகா கிளாஸ்வேரோட ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசர்ஸ் தான். ஒமேகா கிளாஸ்வேர்னாலே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கும். இந்த தடவை அவங்களோட ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசர்ஸ்ல ரொம்ப நிறைய எக்ஸ்ட்ராடினரி ஸ்டன்னிங்கான ஆர்கனைசர்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. நானே பார்த்துட்டு ரொம்ப ஆசையாக இதை ஃபில்ம் பண்ணேன். இது நான் ஷார்ட்ஸாக தான் எடுத்திருக்கேன், ரொம்ப கம்மியாக தான் இதில் ஷூட் பண்ணியிருக்கேன். பட் மெயின் வீடியோவில் நிறைய ஆர்கனைசர் நான் உங்களுக்கு காட்டுறேன். அவங்களோட செராமிக் வேருமே வரப்போகுது. ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. அவங்கக்கிட்ட ஹேண்டில் வச்ச மாதிரி, ஹேண்டில் வைக்காத மாதிரி, ஓப்பன் டைப்பில், க்ளோஸ் டைப்பில், பிளாஸ்டிக்கில், அக்ரலிக்கில், இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இந்த தடவை வந்திருக்கு. இந்த பாக்ஸஸில் இவ்வளோ தான் காஸ்ட்டாக அந்த அளவுக்கெல்லாம் இருந்தது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே அது தோணும். ஸோ stay tuned for watching the video. I see you next time. Until then, this is Vanita signing off from Mom and Mom. Take care. Bye-bye.